வணக்கம். இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஒரு கவிதையை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் த்ரீசா இந்திராணி. கவிதை: இளமை காலம் கனவாகி விடுவதும் உண்டு. ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் த்ரீசா இந்திராணி. இளங்கதிரை பரப்பிய கதிரவன் இது காலை பொழுது என்பதை பறைசாற்றினான். வாசற்கதவை திறந்த பார்வதியை மார்கழி பனி காற்று மெல்லென தழுவி சென்றது. இளங்கதிர்களை பரப்பிய கதிரவன் இது காலை பொழுது என்பதை பறைசாற்றினான். வாசற்கதவை திறந்த பார்வதியை மார்கழி பனி காற்று மெல்லென தழுவி சென்றது. கூந்தலை சீவி முடித்தவள் கையில் எடுத்தாள் சீப்பை. பாதி கூந்தலில் படர்ந்த வெண்முடி வெள்ளி கம்பிகள் போல் சிக்கித் தவித்தன. சீப்பிள் நெஞ்சில் சிக்கிய அவள் நினைவுகள் பின்னோக்கி சென்றன. கூந்தலை சீவி முடித்தவள் கையில் எடுத்தாள் சீப்பை. பாதி கூந்தலில் படர்ந்த வெண்முடி வெள்ளி கம்பிகள் போல் சிக்கித் தவித்தன. சீப்பில் நெஞ்சில் சிக்கிய அவள் நினைவுகள் பின்னோக்கி சென்றன. கடலோடு இணைந்த தென்னந்தோப்பை நோக்கி ஒரு புள்ளிமான் போல் ஓடுகிறாள். அந்த கருவிழிகள் யாரையோ தேடுகின்றன. அவள் தேடிய ஆணழகன் நிமிர்ந்த நடையோடு வந்து அணைத்து கொண்டான். இளமை சில்மிசங்களும் சேட்டைகளும் அந்த அழகிய மாலை பொழுதை இனிதாக்கின. கடலோடு இணைந்த தென்னந்தோப்பை நோக்கி ஒரு புள்ளிமான் போல் ஓடுகிறாள். காந்த விழிகள் யாரையோ தேடுகின்றன. அவள் தேடிய ஆணழகன் நிமிர்ந்து நடையோடு வந்து அணைத்து கொண்டான். இளமை சில்மிசங்களும் சேட்டைகளும் அந்த அழகிய மாலை பொழுதை இனிமையாக்கின. எப்போது அவனுக்கு சொந்தமாவேன் என்று அவள் காத்திருக்க, வருவேன் விரைவில் என்று காதலை வளர்த்தவன் கடல் தாண்டி சென்று விட்டான். எப்போது அவனுக்கு சொந்தமாவேன் என்று அவள் காத்திருக்க, வருவேன் விரைவில் என்று காதலை வளர்த்தவன் கடல் தாண்டி சென்று விட்டான். போனவுடன் போட்டான் கடிதம். பொங்கி வரும் அன்பையெல்லாம் கொட்டி நாட்கள் மாதங்களாயின. மாதங்கள் வருடங்களாயின. கடிதங்கள் வருவதும் நின்றுவிட்டன. பேதை பரிதவித்து போனான். போனவுடன் போட்டான் கடிதம். பொங்கி வரும் அன்பையெல்லாம் கொட்டி நாட்கள் மாதங்களாயின. மாதங்கள் வருடங்களாயின. கடிதங்கள் வருவதும் நின்றுவிட்டன. பேதை பரிதவித்து போனான். விதி அவள் தாயையும் பறித்து விட்டது. அவளை ஒரு தங்கைக்கு தாயாக்கிவிட்டு காதலன் வீட்டை தேடி போனால் காதகனவன் போய்விட்டான் இருந்த சுவடு தெரியாமல். விதி அவள் தாயையும் பறித்து விட்டது. அவளை ஒரு தங்கைக்கு தாயாக்கிவிட்டு காதலன் வீட்டை தேடி போனால் காதகனவன் போய்விட்டான் இருந்த சுவடு தெரியாமல். கலங்கி நின்றவள் கையில் கிடைத்தது காதலன். அவன் திருமண ஓலை. நிலை குலைந்த பார்வதி கடலை நோக்கி ஓடினாள். முடிவை தேடி பின்னால் ஓடி வருகிறாள் தங்கை. அக்கா என்ற குரல் அவளை தடுத்து நிறுத்த, தாய்மை உணர்வோடு தங்கையை அணைத்து கொள்கிறாள் பார்வதி. கலங்கி நின்றவள் கையில் கிடைத்தது காதலன் அவனது திருமண ஓலை. நிலை குலைந்த பார்வதி கடலை நோக்கி ஓடுகிறாள் முடிவை தேடி. பின்னால் ஓடி வருகின்றாள் தங்கை. அக்கா என்ற குரலை அவளை தடுத்து நிறுத்த,
தாய்மை உணர்வோடு தங்கையை அணைத்து கொள்கிறாள் பார்வதி. உண்மையிலேயே அற்புதமான வரிகள். வாழ்த்துக்கள் கவிஞர், வாழ்த்துக்கள். அற்புதமாக வரைந்திருக்கிறீர்கள் அல்லது செதுக்கி இருக்கிறீர்கள். மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, இந்த கவிதையை வரைந்தவர் கனடாவில் இருந்து கவிஞர் த்ரீசா இந்திராணி, அவருக்கும் வாழ்த்து சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து நானும் விடைபெறுகின்றேன். அடுத்த கவிதையில் நிச்சயம் மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் நன்றி. இது ஆர்மோகன். கண்ணீர்